ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செம்மையான டிஷ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். அது நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அது எதுவுமே குறையே சொல்ல முடியாது. நல்லா இருக்கா? வாட்டமாக தொண்டு போட போகிறேன். வாட்டமாக துண்டு போட போகிறேன்னா இது வந்து குண்டு அரிசியா இங்கே பார்த்துங்க காய்ஸ். அது கூட இல்லை பண்ணி வீட்டில் வை. இந்த காலம் அது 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 வசந்தன்கோ காலம். அது நிறுத்துறா போன ஏன் சாப்பிட்றதுக்கு தான் ஈட்டிங் போடலாம். இந்த கூட 4 பேர் பார்ப்பாங்க, தெரியுமா உனக்கு? போண்டா மாதிரி திண்டு போடணும். போண்டா மாதிரி ஆமாம், கொடூரமாக இருக்குது. இதுதான் அனைத்து பேருக்கும் ராசம் அரிசி. வேறு வழி கிடையாது. ஒரு வேணுமா வேணாவா தொண்டைக்குள்ளே இறங்க மாட்டோமா? நான் என்ன பண்ண முடியும்? நல்லா பெசஞ்சு சாப்பிடு. நீ அப்படியே அள்ளி சாப்பிட்றிய பெசியாம. கடி கூட முடியலம்மா. அதாவது ஹாஸ்பிட்டலில் தானே சாப்பிடுங்க. நைட்டு இட்லி வேணுமா இதே சோறு வேணுமா? இட்லியெல்லாம் போடாத. எந்த சோறு வேணுமா இட்லி வேணுமா எது வேணும்? தப்பம்மா, நீ வேற மனசு செல்ல ஏதோ ஒன்று சாப்பிட்தான். அவ்வளோதான். பசியாக இருக்குது, எங்கன்னா கொஞ்சம் சோறு போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். செய்ய வேண்டியதுதான். தனுஷ் புல்லு பிடிங்கி தருவாங்க. ரொம்பே சூறாக படத்தில் போய் வச்சுருவாங்க. தனுஷ் படத்துலையா? நான் தான் சொன்னான் அந்த இவன் நிறுத்துறாது. இங்கே ஒரு நிமிஷம். பாய் கைஸ், லைக் போடுங்க.